Hello viewers, welcome to another video. என்னடா வந்து இவங்க ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கான்னு பாக்குறீங்களா? எஸ், பிகாஸ் இந்த ஒரு மொமெண்ட்காக தான் நான் வந்து 5 வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்னடா இவன் 5 வருஷம் சொல்றான்னு பாத்தீங்களா? ஏன்னா வந்து நான் 5 வருஷம் கழிச்சு இப்பதான் என்னோட மொபைல் வந்து அப்டேட் பண்றேன். அது என்ன மொபைல் இப்ப நான் வாங்கியிருக்கேன்னு பார்த்தோம்னா இதுதான். எதுக்காக இந்த மொபைல் நான் வந்து செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன்னு பார்த்தோம்னா இதுக்குதான். So in the video is all about the unboxing and the first impression about these gadgets. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இன்னும் நம்ம சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வித்தவுட் வேஸ்டிங் எனி டைம் லெட்ஸ் ஜம்ப் இன்டு த வீடியோ. S22 Ultra இந்த மொபைல் வந்து February 9th வந்து லான்ச் பண்ணாங்க. சரி, லான்ச் பண்ணப்பே வந்து ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். நம்மளுக்கு ஃபோன் வந்து உடனே வந்துடும், ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்து February 22 தான் வந்து உங்களுக்கு ப்ரீ புக்கிங்கு. February 22 அன்னைக்கு நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ்லாம் இருக்குது, சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, ஓகே, February 9லேருந்து February 22 வரைக்கும் வெயிட் பண்ணி அப்போ February 22 புக் பண்ணால் உடனே தானே கொடுக்கணும் ப்ரீ புக்கிங்க்கு. அதுதானே இங்கே வந்து உலக வழக்கம். ஆனால் எனக்கு மொபைல் கைக்கு வந்ததே வந்து March 7th தான் வந்தது. சாம்சங்ல எனக்கு பிடிக்காத விஷயம் என்ன ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா வந்து முன்னாடிலாம் சாம்சங் வந்து அவுட் ஆஃப் த பாக்ஸ் வந்து நிறையாவே கொடுப்பாங்க. உங்களோட வந்து மொபைல்லே வந்து மொபைலுக்கு கேஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, ஏர்ஃபோன் கொடுத்துட்டு ஏகேஜி ஏர்ஃபோன் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் போ வந்து யார் கண்டுபட்டது இந்த மூதேவியோட குணம் வந்துச்சோ உனக்கு, இப்படி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்கு தெரியல. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கறத நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இன்னொரு சைட்ல எடுத்து பார்த்தோம்னா சாம்சங் வந்து ஒரு விஷயத்துல பாராட்டி ஆகும். என்னதான் வந்து ஆப்பிள் ஸ்டாண்டர்டுக்கு வந்து இவங்க இருந்து காம்பீட் பண்ணிட்டு இருந்தாலுமே வந்து வேல்யூ ஃபார் மணி வந்து நல்லாவே கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து S22 Ultraக்கு வந்து இவங்க என்ன ஆஃபர் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த மொபைலோட எக்ஸ்ட்ரா ஒரு 3000 நம்ம வந்து பே பண்ணோம்னா கேலக்ஸி வாட்ச் 4 வந்து நம்மளுக்கு கொடுத்துருந்தாங்க. விச் இஸ் ஆல்மோஸ்ட் 10% ஆஃப் த இந்த வாட்சோட ப்ரைஸ் தான் நம்ம வந்து பே பண்ணியிருக்கோம். இதை நம்ம ரீட்டைலில் இப்போ போய் வாங்கினோம்னா வந்து 30,000. பட் இதுக்கு நான் இப்போ பே பண்ணியிருக்கிறது வந்து 3000 தான் பே பண்ணியிருக்கேன். கத்துக்க அவன்கிட்ட இருந்து வருஷமா பழைய மைக் செட்டை வச்சுட்டு மூஞ்சி எப்ப பார்த்தாலும் உருன்னு வச்சுக்கிட்டா. ஸோ பாக்ஸில் இப்போ என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். ஓப்பன் பண்ண உடனே வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே மொபைல் தான் இருக்குது. இருந்தாலும் வந்து சார்ஜர் கொடுத்துருக்கலாம். கொஞ்சோண்டு சட்னி வேணா தர நக்கிட்டு போறீங்க. எல்லா விஷயத்துலையுமே வந்து இப்போ வர பார்க்க போனோம்னா சாம்சங் வந்து ஆப்பிளை மார்க் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மார்க் பண்ணிட்டு அடுத்த இயரே வந்து இவங்களும் வந்து ஆப்பிள் என்னெல்லாம் வந்து பண்ணுறாங்களோ அதையும் காப்பி அடிச்சுட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆப்பிள் என்ன சொன்னாங்கன்னா அங்கே பேக்கேஜிங் காஸ்ட் வந்து கம்மி பண்ணுறோம், ஸோ அதனால வந்து வேர்ல்டு என்விரான்மெண்ட்டுக்கு வந்து நிறைய பிளாஸ்டிக் கன்சம்ஷன் வந்து சேவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கேஜிங்லேருந்து அவங்க அந்த சார்ஜர் அடாப்டர் கொடுக்குறத வந்து நிப்பாட்டிட்டாங்க. அதே வந்து சாம்சங் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்படிலாம் பண்ணிட்டு அந்த சார்ஜரையுமே வந்து தனியாக ஒரு பேக்கேஜிங்ல பிளாஸ்டிக்ல தான் போட்டு விற்கிறாங்க. கஸ்டமர் கிட்ட இருந்து நிறைய காசு கொடுங்கிறது தான் வந்து இவங்களோட ஐடியாங்கிறது இதுலேருந்து பச்சையா தெரியுது. இதுக்கு எதுக்கு வந்து என்விரான்மெண்ட்டை சேவ் பண்ணுறோம் அப்படின்லாம் உருட்டணும். இந்த மொபைலில் என்னதான் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து வேற லெவலில் இருந்தாலும் நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த டெக்ஸ்டேஷன் தான். மோஸ்ட் ஆஃப் த பர்சன் வந்து இந்த ஃபீச்சரை பற்றி கவர் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இந்த ஃபீச்சர் வந்து Note 8, S8 அந்த சீரீஸ்லேருந்தே வர ஆரம்பிச்சிச்சு. பட் அந்த டைமில் வந்து எக்ஸ்ட்ராவாக டாக்கிங் ஸ்டேஷன் ஒன்று வாங்கினா தான் வந்து இந்த ஃபீச்சர் யூஸ் பண்ண முடியும்னு இருந்தது. பட் இந்த மொபைல்லேருந்து, அதாவது இப்போ வர சாம்சங் மொபைல்ஸ் ஃப்ளாக்ஷிப்ஸ்லாம் வந்து ஒயர்லெஸ்லேயே வந்து நம்ம டெக்ஸ்டேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ஃபீச்சர் என்னன்னு பார்த்தோம்னா உங்கள் மொபைலை ஒரு மானிட்டர் ஆர் வந்து ஸ்மார்ட் டிவி இல்லாட்டி வேற ஒரு லேப்டாப்போட வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம்னா உங்கள் மொபைலே வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்க்டாப் மாதிரி லேப்டாப் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல் அண்ட் லேப்டாப் இது ரெண்டுத்துலேருந்து மாறி மாறி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபீச்சராக இருக்கும். இதை வந்து நான் இன்டெப்த்தாக வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இதுலேருந்து வந்து தனியாக ஒரு வீடியோ எடுத்து போடலான் இருக்கேன். ஸோ இது வந்து நான் மொபைலில் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ஃபீச்சர். மொபைலோட எக்ஸ்டர்னல் ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துருவோம். ஸ்ட்ரைட்டாகவே ஸ்க்ரீனில் வந்து ஒரு 40 மெகா பிக்சல் பஞ்ச்-ஹோல் கேமரா மட்டும்தான் இருக்குது. ஸ்க்ரீன் வேறு லெவலில் இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து திருப்பி பார்த்தோம்னா எதுவுமே இல்லை, ஜஸ்ட் வந்து 2 ஆண்டனா டிசைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்படியே ரைட்டுக்கு திரும்பினோம்னா பிக்ஸ்பி பட்டன் இருக்குது, வால்யூம் பட்டன் இருக்குது. இதில் வந்து இந்த பட்டனை வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனும் இருக்குது. அப்படியே நம்ம மேலே பார்த்தோம்னா ஒரே ஒரு மைக் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே தலையில வந்து கீழே போய் பார்த்தோம்னா S Pen. எஸ், ஃபர்ஸ்ட் எவர் இந்த சாம்சங் ஹிஸ்ட்ரியில் வந்து S Pen வந்து S சீரீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னடா, இதுவும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு உருட்டு தான். ஏன்னா வந்து நோட் சீரீஸ் வந்து அப்படியே கட் பண்ணிட்டு இவங்க நோட்லேருந்து வந்து அப்படியே ஃபோல்டபுள் ஃபோன்ஸ்க்கு வந்து போனாங்க. நோட் சீரீஸோட ஃபேன்ஸ்
ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகிட்டு எனக்கு தெரிஞ்சு வந்து சேல்ஸ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து எஸ் சீரிஸையும் நோட் சீரிஸையும் வந்து கம்பைன் பண்ணிட்டு கிட்டத்தட்ட வந்து இது பார்த்தோம்னா ஆக்சுவலாக வந்து இது நோட் டிவைஸ் தான், எஸ் சீரீஸ்லேயே வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, எனிவே ரிட்டர்ன் ஆஃப் த நோட். கீழே பார்த்தோம்னா அதான் ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, டைப் சி கேபிள், ஒரு மைக்ரோஃபோன் இருக்குது, அதுக்கு சைடில் பக்கத்துலேயே தான் வந்து அந்த சிம் இஜெக்டர் டூல் இருக்குது. அதான் மெயின். பேக் சைடு வந்து பார்த்தோம்னா இதுதான் வந்து டாப் நாச் ஒரு ஃபீச்சர் இந்த மொபைல்னு சொல்லலாம். 4 கேமரா கொடுத்துருக்குறாங்க. 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் கேமரா லென்ஸ், அண்ட் தென் 2 10 மெகா பிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து 3 டைம் ஜூமுக்கு, இன்னொன்று வந்து 10 டைம் ஜூமுக்கு, அண்ட் தென் 12 மெகா பிக்சல் வந்து அல்ட்ரா வைட் கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆப்வியஸாக வந்து ஒரு ஃபீச்சர் வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா அதுதான் S20 அல்ட்ராவில் வந்து அவங்க லான்ச் பண்ண அந்த ஃபீச்சர் தான். 100 டைம் ஜூம் வரைக்கும் வந்து கவர் பண்ணுற அந்த ஃபீச்சரும் இருக்குது. மோஸ்ட்லி இது யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா வந்து இதோட பிக்சர் கிளாரிட்டி வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. எனிவே வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் நம்மளும். இப்போ வர சாம்சங் ஃப்ளாக்ஷிப்பில் வந்து நான் என்ன மிஸ் பண்ணுறேன்னு மேஜராக பார்த்தோம்னா ஐஆர் பிளாஸ்டர்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க ஃபஸ்ட்டு, அதை நான் வந்து மிஸ் பண்ணுறேன். அண்ட் என்னோட நோட் 8லேருந்து இதில் வந்து நான் என்ன மிஸ் பண்ணுறேன்னு பார்த்தோம்னா ஐரிஸ் ஸ்கேனர் மிஸ் பண்ணுறேன். இப்போ தான் வந்து டார்க்காக இருந்தாலுமே என்னோட நோட் 8ல் வந்து ஐரிஸ் ஸ்கேனர் வந்து பக்காவாக ஒர்க் ஆகும். இதில் ஃபேஸ் ரெக்கக்னிஷன் வந்து நைட்டில் எப்படி ஒர்க் ஆகும்னு தெரில, பார்ப்போம். சரி ஓகே, ஃபோனை பற்றின வந்து ஃபீச்சர்ஸ் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் போதும். இன்டெப்த்தாக இந்த ஃபோனை நான் வந்து யூஸ் பண்ணி வந்து பக்காவாக வந்து ஒரு வீடியோ வந்து ஃபுல் டெப்த் ரிவ்யூவில் வந்து நான் கொடுக்குறேன். இப்போ வந்து வாட்சுக்கு வருவோம். இப்போ வாட்ச் வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். வாட்சோட பாக்ஸில் வந்து பார்த்தோம்னா வந்து ஓப்பன் பண்ண உடனே ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கிறது வந்து ப்ராடக்ட் தான் இருக்குது. கீழே வந்து ஒன்றும் இல்லை. சரி ஓகே, டாப் பாக்ஸ் வந்து திருப்பி பார்த்தா உள்ளே தான் ஒழிச்சு வச்சுருக்காங்க சார்ஜர்லாம். அதை எடுத்து பார்த்தோம்னா ஆஸ் யூஷுவல் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி வந்து அந்த நோட் புக் இருக்குது. அதை தூக்கி ஓரமாக வச்சிட்டோம்னா டைப் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. டைப் ஏலேருந்து மேக்னெட்டிக் அடாப்டர் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாட்சுக்கு வரும். இந்த வாட்சில் யூஸ்வலாக உள்ள ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி எல்லாமே இருக்குது. பட் ஆனால் இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா சாம்சங்கோட ஓஎஸில் இது வந்து ரன் ஆகலை, வேற கூகுளோட வியர் ஓஎஸில் தான் வந்து ரன் ஆகுது. ஸோ அதனால் வந்து நம்ம ப்ளே ஸ்டோரையுமே யூஸ் பண்ணி நிறைய ஆப்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து இன்பில்ட்டாக கூகுள் மேப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபீச்சர் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஃபீச்சராக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து மேப் பார்த்துட்டு நான் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கிறப்போ நேவிகேஷன் பார்க்கறதுக்காக வந்து சைடில் நிப்பாட்டிட்டு வந்து ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பதிலாக ஸ்ட்ரைட்டாகவே அப்படியே வாட்ச் திருப்பி பார்த்தோம்னா அப்படியே ட்ராக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அண்ட் ஆஸ் யூஷுவல் மொபைலுக்கு சொன்ன மாதிரியே வந்து இந்த வாட்சை பற்றின இன்டெப்த் ரிவ்யூ வந்து நான் வந்து எடுத்து போடுறேன். மொபைலோட சேர்த்து என்னென்னலாம் வந்து ஃபீச்சர் வந்து ஹைலைட்டடாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கவர் பண்ணிட்டு நான் வந்து போடுறேன். சொல்ல மறந்துட்டேனே, எனக்கு வந்து மொபைலும் வந்துருச்சு, அவங்க சொன்ன மாதிரி ப்ரீ புக்கிங் கிஃப்ட்டும் வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்பே வந்து ஒரு கால் வருது. கால் பண்ணி சொல்கிறாங்க இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேக்கேஜிங் ஆன் த வேல இருக்குது. என்னடா பேக்கேஜிங் அப்படின்னு எனக்குமே புரியல. சாம்சங் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா அப்படி எதுவும் பேக்கேஜிங் இல்லைங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. சரி ஓகே, வரட்டும், வந்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஐ கெஸ் வந்து ஏதோ வந்து அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொல்லியிருந்தாங்க, அதுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் அவங்க சென்ட் பண்ணியிருக்க பேக்கேஜிங். இதுல என்ன இருக்குன்னு எனக்குமே தெரியல. சர்ப்ரைஸ் கிஃப்டா வந்து ஸ்மார்ட் டேக் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சாம்சங் மேலே டிசப்பாயிண்ட் ஆனேன்னு சொன்னேன். அதையுமே வந்து கவர் பண்ற விதத்துல ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்து கவர் பண்ணிட்டாங்க. லிவ் லாங் அண்ட் ப்ராஸ்பர்.